What you are expecting, fans? பீச் வேணுமா பீச் இருக்கு, மால் வேணுமா மால் இருக்கு, ஏர்போர்ட் வேணுமா ஏர்போர்ட் கூட இருக்கு. உங்ககிட்ட வாட்டர் ஃபால்ஸ் இருக்கா? வணக்கம் எவ்ரிவன் அண்ட் வெல்கம் பேக் டு AIB தமிழ். சென்னைக்கு ரொம்பவே கிட்ட இருக்க ஒன் ஆஃப் த மோஸ்ட் ஹேப்பனிங் ஸ்பாட்ஸ் நியர் சென்னைன்னு சொல்லப்படுற இந்த நாகலாபுரம் ஆரே ஃபால்ஸுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். நீங்கள் இந்த ஃபால்ஸுக்கு போகிற மாதிரி ஏதாச்சும் பிளான் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு போங்க. சென்னை கோயம்பேடுலேருந்து எக்ஸாக்டாக 90 கிலோமீட்டர்ஸில் இருக்க இந்த ஃபால்ஸுக்கு நீங்கள் ஊத்துக்கோட்டை வழியாக நாகலாபுரம் ரீச் பண்ணிவிட்டு அங்கேருந்து நீங்கள் ஆரே ஃபால்ஸுக்கு போயிடலாம். நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டாலே எக்ஸாக்ட் லொக்கேஷன் காமிச்சிடும். அண்ட் அதுவும் இல்லாமல் ஆரேன்ற ஊரை ரீச் பண்ண அப்புறம் இதோ இந்த ஆலமரத்துக்கு எடுத்து நீங்கள் ரைட் எடுத்து அந்த ஊருக்குள்ளே போகணும். ஸோ இதுக்கப்புறம் ரோடு கிடையாது, வெறும் மண்ணும் கல்லும் இருக்க ரோடு தான். உங்களுக்கு ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் பிடிக்குன்னா கண்டிப்பாக இந்த ரோடு என்ஜாய் பண்ணுவீங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் மேலே இந்த மாதிரி ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்கும். கொஞ்சம் தூரம் ஸ்ட்ரைட்டாக வந்த அப்புறம் இந்த போர்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டான பிளேஸ் தான் வந்திருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட போர்டை பார்த்த அப்புறம் அங்கேருந்து ரைட் எடுத்து இன்னொரு 1 கிலோமீட்டர் நீங்கள் ஆஃப் ரோடுங்க வழியாக உள்ளே போகணும். போகிற வழியிலே இன்னொரு பியூட்டிஃபுல்லான வியூ ஒன்று இருக்குது. இந்த டேம் வந்த அப்புறம் இங்கேருந்து உங்கள் லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஒரு பெரிய லேண்ட்ஸ்கேப் வியூ. இங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அப்புறம் கொஞ்சம் பொறுமையாக மூவ் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு கண்ணு முன்னாடி தெரியுறது தான் ஆரே ஃபால்ஸோட பார்க்கிங் ஸ்பாட். பார்க்கிங் பற்றி கவலையே வேணாம், இங்கே அவ்வளோ பெரிய பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ நீங்கள் கார், பைக் இல்லை பஸ் எதில் வந்தாலுமே தைரியமாக வரலாம். பார்க்கிங் பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அண்ட் இங்கே பார்க்கிங் டிக்கெட்ஸ் அண்ட் என்ட்ரி டிக்கெட்ஸ் இருக்குது. அது பார்க்கிங் டிக்கெட்ஸ் வந்து பைக்குக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபா, காருக்கு 300 ரூபா, அண்ட் பஸ்ஸுக்கு எவ்வளோன்னு தெரியல, பஸ்ஸுக்கு மேபி 300 ரூபா தான் இருக்கும். அண்ட் ஒருத்தருக்கு என்ட்ரி டிக்கெட் 50 ரூபா வரும். நான் மொத்தமாக 100 ரூபா பே பண்ணிட்டு என் பைக்கை தூரத்தில் இதான் என் பைக் இங்கே பார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து மூவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போதைக்கு இந்த பார்க்கிங்கில் என் பைக் மட்டும்தான் இருக்குது, ஏன்னா நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டேன். வீடியோட கடைசி வரைக்கும் பாருங்கள், இந்த இடத்துல எவ்வளோ கூட்டம் வந்துச்சுன்னு அப்புறம் தான் உங்களுக்கு புரியும். இந்த ட்ரெக் பண்ணி போகிற ரூட் ஃபுல்லாகவே கல் மண்ணாக தான் இருக்கும். ஸோ வரவங்க கொஞ்சம் பார்த்து வாங்க. இதுதான் போகிற ரூட். அண்ட் என் கூடயே வழக்கம் போல் இன்னொரு டாகி ஃப்ரெண்ட் வந்துட்டுருக்காரு. ஹலோ. ஸோ ஐ கெஸ் இவர் தான் என்னை கூப்பிட்டு போகிறேன் நினைக்கிறேன். அண்ட் போகிற ரூட் ஃபுல்லாகவே லெஃப்ட்லலாம் சின்ன சின்ன வழி ஒன்று வரும், அதெல்லாம் பார்க்க கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக தான் இருக்கும். ஆஹா, பாதி தூரம் வந்தாச்சு. ஆனால் எனக்கு இப்போ இங்கேருந்து கன்ஃபியூஸ் ஆகுது. நான் இந்த பக்கம் போகணுன்னு நினைக்கிறேன், ஆனால் மிஸ்டர் டாகி நண்பர் இந்த பக்கம் பார்க்குறாரு. அண்ட் அதே மாதிரி இந்த பக்கம்தான் சவுண்டும் கேட்குது, யாரும் மனுஷங்களாம் இருக்காங்க கேட்குறேன். ஓகே வாடா போவோம், உன்னை நம்பி தான் வரேன் நானே, வா. இல்லை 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 ஆளுங்க இருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே ஒரு மினி ஃபால்ஸ் இருக்கான், அந்த பக்கம் நம்ம போவேன்னா அங்கே வந்து கொஞ்சம் பேர் இருக்காங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு மேலே போய்ட்டு வர போகிறேன். நான் சொல்லலை 2 ரூட் பிரியுதுன்ட்டு. ஸ்ட்ரைட்டாக போனால் மேலே போகிற ரூட், இந்த பக்கம் போனால் அந்த மினி ஃபால்ஸ் இருக்க ரூட். நம்ம டாகி நண்பர் உட்காந்துருக்காருல, இந்த ரூட் போனால் மினி ஃபால்ஸ். ஸோ நான் இப்போ ஸ்ட்ரைட்டாக தான் போக போகிறேன், ஏன்னா இங்கே கொஞ்சம் பேர் இருக்காங்க, கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. நீங்கள் போகும்போதே லைஃப் ஜாக்கெட், நுங்கு, இளநீ இதெல்லாம் விற்றுட்ருப்பாங்க. நீங்கள் ரொம்ப சீக்கிரமாக போயிட்டீங்கன்னா இதெல்லாம் இருக்காது. ஆக்சுவலாக ஒரு 11 மணிக்கு மேலே தான் இதெல்லாம் போட ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். லைஃப் ஜாக்கெட் வேணுன்னா உங்களுக்கு நீங்கள் வாடகைக்கு வாங்கிட்டு போயிட்டு வரலாம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வரது பெட்டர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் வீக் டேயில் வர மாதிரி இருந்தால் அப்போயே கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. வீக் டேஸில் கொஞ்சம் பேர் கம்மியாக தான் இருப்பாங்க. ஆனால் வீக்கெண்டில் வரீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் 8 மணிக்கு முன்னாடியே வந்துடுங்க. நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னு உங்களுக்கு வீடியோ முடியும் போது புரியும். ஸோ அவங்க அங்கே ஃபால்ஸ், அவங்க அந்த பக்கம் ஃபால்ஸ்ன்னு சொன்னாங்களே, அது ஆக்சுவலாக இது தான் போகிறது. இங்கேருந்து தான் அங்கே போகுது. நம்ம இங்கே கொஞ்சம் பார்த்தாச்சு, நல்லாயிருக்கு. தண்ணி அதே மாதிரி ரொம்ப க்ளீனாக இருக்குது. போகிற வழி ஃபுல்லாகவே இந்த ஓடுதாங்க, செம்மையாக இருக்குது. அந்த சத்தத்துக்கூடயே அப்படியே இந்த நேச்சர்லேயே நடந்து போகிறது இன்னும் சூப்பராக இருக்குது. போகலாமோ? செம்மையாக இருக்குது இந்த இடம். ஆக்சுவலாக குளிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துலேயே குளிக்கலாம். கொஞ்சம் ஜெட்டு தண்ணியாக அழகாக இருக்குது, ஒரு குட்டி பாண்ட் மாதிரி. இந்த தண்ணி தான் ஸ்ட்ரைட்டாக அங்கே வரைக்கும் போகுது. இது வந்து போகிற வழி தான். நான் போகிற வழியிலே சும்மா இறங்கி பார்க்கலான்னு டிசைட் பண்ணி இங்கே இறங்கிட்டேன். செம்மையாக இருக்குது இங்கே பார்க்குறதுக்கு.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேர் தான் டெம்பிள் ஃபால்ஸ். இந்த இடத்துக்கு ஏன் அப்படி பேர் வந்துச்சுன்னா அது வரைக்கும் பார்த்தீங்களா அந்த டெம்பிள்னால தான். டெம்பிள் பக்கத்துலேயே ஃபால்ஸ் இருக்கனால டெம்பிள் ஃபால்ஸ்னு வச்சுருக்காங்க. போகிற வழி ஃபுல்லாமே இந்த மாதிரி டெம்பிள் ஃபால்ஸ், வனகங்கை ஃபால்ஸ்னு நிறைய குட்டி குட்டி இடம்லாம் இருக்குது. நீங்கள் நின்று நேச்சரை என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட மேலே போகலாம். டெம்பிள் ஃபால்ஸ் பார்த்து முடிச்சுட்டு கொஞ்சம் தூரம் மூவ் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் வரது தான் வனகங்கை ஃபால்ஸ். இதோ இங்கே இருக்கிறது தான் வனகங்கை ஃபால்ஸ். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் போகிற வழி ஃபுல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்ன இடங்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். வனகங்கை ரொம்ப குட்டியாக இருக்காங்க, குட்டியாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே போய் குளிச்சு மீன், பெரிய பெரிய மீன்லாம் இருக்குது. தெரியுதா? ஓ ஷிட், ஃபோனில் தெரியலையே. ஆனால் மீன்லாம் இருக்குது, நைஸ். இதுதான் வனகங்கை. நெக்ஸ்ட் நம்ம அப்படியே மேலே போயிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு, ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆளுங்களை வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, நம்ம வந்துட்டோன்னு நினைக்கிறேன். இங்கே போர்டு ஒன்று இருக்குது, ஃபால்ஸ்னு போட்டு. ஸோ ஃபால்ஸுக்கு போகிற வழி தான். ஐ திங்க் இதுக்கு மேலே இல்லை கீழே போய் தான் போக முடியும். இதுக்கு மேலே ஒரு 3rd and 4th ஃபால்ஸ் இருக்குங்க, அது என்னென்னு போய் பார்க்கலாம். பட் ஃபஸ்ட்டு கீழே போவோம். இதை தாண்டி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போய்கிட்டே இருக்கணும். போய்கிட்டே இருந்தால் மெயின் ஃபால்ஸ் வந்துடும். ஸோ ஃபைனலி நம்ம வந்தாச்சு. இதுதான் அந்த ஆரே ஃபால்ஸ். இங்கே இதுதான் மெயின் ஃபால்ஸ். இதுக்கு மேலே செகண்ட் ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. பட் செகண்ட் ஃபால்ஸுக்கு இப்போ அலோட் கிடையாது. நீச்சலே தெரியலனாலும் எனக்கு இறங்கணுன்ற ஆர்வம் வந்துச்சு. ஸோ நானும் தண்ணியில் இறங்கிட்டேன். ஸோ இந்த ஃபால்ஸை பற்றி சொல்லணும்னா, என்ன மாதிரி நீச்சல் தெரியாதவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா இதோ இந்த கயிறு இருக்குல்ல, இதுதான் உங்களோட சேஃப் பாயிண்ட்னு வச்சுக்கோங்க. இதை தாண்டி நீங்கள் போகக்கூடாது, ஏன்னா இதை தாண்டி போனால் அங்கே ரொம்ப ஆழமாக இருக்க ஏரியா. ஸோ கயிறுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிற்கிறதுக்கு நிறையவே இடம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஒரு 6 feet டால் இருந்தீங்கன்னா அந்த கயிறு கிட்டே கூட போய் நிற்கலாம். ஆனால் அதுக்கு மேலே உங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சால் மட்டுமே போங்க. நீச்சல் தெரியலனா என்ன மாதிரி இங்கேயே இருங்க. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக இருக்குது. உள்ளே இருக்க மீன் கூட நம்ம கண்ணுக்கு கிளியராக தெரியுது. உங்களை யாருக்காச்சும் ஃபிஷ் ஸ்பா தெரப்பி பண்ணணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா இந்த இடத்துல வந்து ஒரு 5 நிமிஷம் அசையாமல் நில்லுங்க. எல்லா மீனுமே உங்கள் காலை வந்து கடிக்க ஆரம்பிச்சிடும். அதே உங்களுக்கு ஒரு தெரப்பி மாதிரி ஆகிடும். ஸ்விம்மிங் தெரிஞ்சவங்க நிறைய பேர் வந்து அங்கே இருக்கல அந்த வாட்டர் ஃபால் வர ஸ்லைடில் போய் நிறைய பேர் ஸ்லைட் பண்ணி விளாட்னாங்க. பட் நான் வந்து உங்களுக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, உங்களுக்கு ஸ்விம்மிங் தெரிஞ்சால் மட்டுமே இதெல்லாம் பண்ணுங்கள். அந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா 7 அடிக்கு மேலேவே டெப்த் இருக்குது. ஸோ ஸ்விம்மிங் தெரியாதவங்க அந்த பக்கம் போகவே போகாதீங்க. அதே மீறி உங்களுக்கு அந்த இடத்துக்கு மேலே போய் பார்க்கணும் ஆசையாக இருந்துச்சுன்னா, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி சைடாகவே வந்தீங்கன்னா உங்களால் மேலே ஏற முடியும். ஆனால் இதுலேயும் நிறைய ரிஸ்க் இருக்குது. மேலே ஏறிட்ட அப்புறம் அந்த பாறையில் ஓவராக வழுக்குது. அண்ட் அதே மாதிரி நீங்கள் இந்த சைடில் போகிறப்பையும் நிறைய இடத்துல வழுக்குது. நிறைய கல்லெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. ஸோ இந்த பக்கம் வரது உங்களால் முடியும்னு தோணுச்சுன்னா மட்டும் வாங்க, மற்றபடி இந்த பக்கம் வராதிங்க. நான் ஏன் உங்களை சீக்கிரம் வரணும்னு சொன்னது இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். நீங்கள் வர மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக 8 மணிக்கு முன்னாடி இல்லை 8 மணி அந்த டைமில் வந்துடுங்க. அப்போ தான் தனியாக வந்து சூப்பராக என்ஜாய் பண்ண முடியும். அண்ட் இன்னொரு நல்ல ரெக்கமெண்டேஷன் என்னென்னா, வீக் டேயில் வாங்க. வீக் டேயில் வந்தால் கண்டிப்பாக நிறைய பேர் வரமாட்டாங்க. நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அண்ட் நான் சொன்னல இந்த பார்க்கிங், நான் போகும்போது என் பைக் ஒன்று தான் இருந்துச்சு. வரும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது. இன்னும் நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. நான் சீக்கிரம் வந்தனால சீக்கிரம் முடிச்சுட்டு சீக்கிரமே கிளம்பிட்டேன். அண்ட் வரவங்க வந்துகிட்டே தான் இருக்காங்க. இந்த ஃபால்ஸோட ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா 8லேருந்து 3 வரைக்கும் தான். நீங்கள் 8 மணிக்கு முன்னாடி வந்தாலே ஃபால்ஸ்குள்ளே போயிடலாம். ஆனால் 3 மணி வரைக்கும் எத்தனை பேர் இருக்க விடுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ வரவங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, சீக்கிரமாக என்ஜாய் பண்ணிட்டு சீக்கிரமாக நம்ம வீட்டுக்கும் போயிடலாம். இந்த ஃபால்ஸ் பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படி ஏதாச்சும் மிஸ் ஆச்சுன்னா எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். குட் பை அண்ட் டேக் கேர்.